ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு லண்டன் நீட்ஸ் லைஃப். இன்றைக்கி நம்ம ஃப்ரெஷ்ஷான க்ரீமி சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள்: சிக்கன் பிரஸ்ட் 500 கிராம். நான் சிக்கன் பிரஸ்ட் எடுத்திருக்கேன். நீங்கள் நார்மல் சிக்கனும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை சின்ன சின்ன க்யூப்ஸாக சிக்கன் கட் பண்ணியும் யூஸ் பண்ணிக்கலாம். பிளாக் பெப்பரும் சால்ட்டும் போட்டு அதை மேரினேட் பண்ணிக்கலாம். நல்லா கீறி விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இனிமேல் நல்லா தட்டுன்னு தட்டி அந்த சால்ட்டும் பெப்பரும் உள்ளே இறங்குற மாதிரி வச்சுக்கலாம். குறைஞ்சது ஒரு ½ அன் ஹவராவது அது மேரினேட் பண்ணி வச்சுக்கோங்க. பெரிய வெங்காயம் 2 நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. பேன் சூடானதும் 2 ஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு பட்டர் நிறையாவே சேர்த்துக்கலாம், அப்போ தான் இந்த டிஷ் ரொம்ப நல்லாயிருக்கும். பட்டர் மெல்ட் ஆனதும் மேரினேட் பண்ண சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் ஒன் சைடாக வெந்ததும் இன்னொரு சைடு டர்ன் பண்ணிக்கலாம். சிக்கன் நல்லா வெந்ததும் சிக்கனை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சிக்கனை பிளேட்டில் மாற்றினதுக்கப்புறம் அதே கடாயில் எக்ஸ்ட்ரா 1 ஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணிவிட்டு நறுக்கி வச்ச வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் இதில் பட்டர் அதிகமாக தான் இருக்கும், பேரே க்ரீமி சிக்கன் இல்லையா, கொஞ்சம் க்ரீம் அதிகமாக தான் இருக்கும். ஆனியன் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்க ஃப்ரெஷ் க்ரீமை ஆட் பண்ணிக்கலாம். ½ மட்டும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ் க்ரீம் எப்படி செய்யணுங்கிற லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஃப்ரெஷ் க்ரீம் எப்படி செய்யணுங்கிறத பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. க்ரீமும் ஆனியனும் நல்லா குக் ஆனதும் குக் பண்ணி வச்சுருக்க சிக்கனை இதில் போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் மீதம் இருக்கிற க்ரீம்ஸையும் ஆட் பண்ணிடலாம். க்ரீம் நமக்கு எவ்வளோ க்ரீமியாக இருக்குது பார்த்தீங்களா? அடி பிடிக்காமல் நல்லா திக்காக செம்மையாக வந்திருக்கு. நல்லா ஒன்று சேர்த்து கிளறி விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் பெப்பர், கொஞ்சம் சால்ட், கொஞ்சம் ஹெர்ப்ஸ். நான் இதில் பேசிலும் ஒரிகனோவும் ஆட் பண்ணுறேன். எனக்கு இது ரெண்டுமே ரொம்ப பிடிக்கும், ஆனால் இது எல்லாமே ஆப்ஷனல் தான். இல்லைன்னா லைட்டாக சால்ட்டும் பெப்பரோட நம்ம முடிச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம க்ரீம் சிக்கன் ரெடி. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள்.